பிரைஸ் லார்ட். இன்றைக்கு 10 நிமிடம் கூட ஒரு நாளைக்கு ஜெபிக்காதவர்கள் சொல்கிறார்கள், கர்த்தர் என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி. ஒரு நாளைக்கு 2 அதிகாரங்கள் கூட வாசிக்காதவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் இன்றைக்கு என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி. வாரத்துல ஒரு நேரமாவது உபவாசம் இருக்க மனதில்லாதவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி. சபையின் ஆறுல பங்கெடுக்காதவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் இன்றைக்கு என்னோடு கூட பேசுகிறார் என்று சொல்லி. ஒரு நபருக்கு கூட சுவிசேஷம் சொல்ல தெரியாதவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், கர்த்தர் என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி. உலகத்தின் பாவத்தின் சந்தோஷத்தை வெறுக்காதவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் இன்றைக்கு என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி. தேவனுடைய ராஜ்யத்திற்காக இழக்க மனதில்லாதவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் இன்றைக்கு என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி. ஜாக்கிரதையோடு இருப்போம், விழிப்போடு இருப்போம், தேவனுடைய சமூகத்துக்கு நேராக திரும்புவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேங்க்யூ.